ஹாய் வணக்கம். இது வந்து அம்மாக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உங்க குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இருமல், இல்ல சளி ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா, ஓவர் த கவுண்டர் நீங்களா வந்து ஃபார்மசில போய் ஏதாவது மருந்து வாங்கி குடுத்து அவங்களுக்கு சரி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஏதாவது வாங்கி குடுக்காதீங்க. கண்டிப்பா உங்களோட பீடியாட்ரிஷியன் ஒப்பீனியன் படி நீங்க வந்து வாங்கி குடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 அக்டோபர் மாசம் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு 4 இந்தியன் பார்மசூட்டிகல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண ஒரு 4 காஃப் சிரப்ப வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இத குடிச்ச உஸ்பெகிஸ்தான் நாட்டுல வந்து கேம்பியா அப்படின்ற ஊர்ல வந்து ஒரு 60க்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து இந்த இந்தியன் மேனுஃபேக்சரர் உருவாக்கின இந்த காஃப் சிரப்ப குடிச்சு வந்து செத்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இது வந்து டைஎத்திலின் கிளைகால் அண்ட் எத்திலின் கிளைகால் அப்படின்னு சொல்லிட்டு 2 கெமிக்கல். அதோட நம்ம அந்த குழந்தைங்களுக்கு வந்து டேஸ்டையும் ஃபிளேவரையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு அதுல சேர்த்திருப்பாங்க இல்லையா? அது வந்து அளவுக்கு அதிகமா வந்து சேர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காஸ்மெட்டிக்ஸ்ல இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு இந்த இந்த கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சு போன விஷயமா இருக்கலாம்.